ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் மை லைஃப் ஸ்டைல் அண்ட் குக்கிங். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி நெஞ்சு சளி, ஜலதோஷம், தொடர் இருமலுக்கான ஒரு மெடிசின் தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மெடிசின் பார்த்திங்கன்னா தொடர் இருமல், அதாவது வறட்டு இருமல். சிலவங்களுக்குலாம் வறட்டு இருமல் வந்தது அப்படின்னா வாமிட்டே வரும், உடம்பே குலுங்குற அளவுக்கு இருமல் வரும். எந்த தான் மெடிசின் சாப்பிட்டாலும் கொஞ்ச நாள் வரை இது வந்து இருக்கும். இந்த மெடிசின் 3 days நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பவுல் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பச்சரிசி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உருட்டு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா ஒரு 3லேருந்து 4 நேரம் நல்லா கழுவிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக இதுக்கு முக்கியமாக சேர்க்குறது பார்த்திங்கன்னா சுக்கு. நான் இந்த அளவு சுக்கு எடுத்துருக்கிறேன். நம்ம சுக்கையும் நம்ம வந்து நல்லா வந்து இடிக்கல்ல இடித்து நம்ம இதையும் வந்து ஊற வைக்கணும். அதுக்காக வேண்டி ஒரு பவுலில் வந்து நம்ம இடித்த சுக்கை சேர்த்துக்கலாம். இதுலேயும் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதுவும் அது கூட நம்ம ஒரு 2 மணி நேரத்தில் 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து அரிசி, உளுந்து, சுக்கு இதெல்லாம் ஒரே பவுல்லையே நம்ம சேர்த்து கூட ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரம் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கருப்பட்டி சேர்த்துருக்கிறேன். ஒரு கருப்பட்டி முழுசாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் இனிப்புக்கு தக்கன சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். நம்ம சேர்த்துருக்கிற கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சாலே போதும். நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அதாவது வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம வந்து கருப்பட்டியை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசி, உளுந்து, சுக்கெல்லாம் நல்லாவே ஊறி வந்துட்டு இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுக்கு அந்த தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணியிருக்கிறேன். கூடவே நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசியும் உளுந்தையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு அளவுகள்லாம் ரொம்ப கரெக்டாக எதுவும் கிடையாது. நீங்கள் இனிப்பு, தண்ணி இதெல்லாமே நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இது கூடவே தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து 1 கப் அளவு வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கிறேன். 250 ml கப்பில் 1 கப் அளவு வந்து சேர்த்துருக்கிறேன். தேங்காய் துருவலுமே நீங்கள் வந்து 1.5 கப் வரை கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கூட்டி குறைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். நமக்கு வந்து இந்த ரெசிபிக்கு நமக்கு அந்த பால் தான் வேணும். அதனால இந்த மாதிரி நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த பாலை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து தேங்காய் பால்லாம் யூஸ்வலாக எடுப்போம்ல, அந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு 2 நேரம் 3 நேரம்னு அதில் இருக்க பாலெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுப்போம்ல, அதே போல் இதையும் நம்ம வந்து ஒருக்கா எடுத்துகிட்டு திருப்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்து திருப்பியும் அரைச்சி இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிப்பில் சேர்த்து நம்ம வடிகட்டி எடுக்கலாம். இல்லை துணியில் கூட நீங்கள் சேர்த்து புழிஞ்சி எடுத்துக்கலாம். அது இன்னும் கூட கொஞ்சம் கூட ஈஸியாக இருக்கும். இப்போ இது போல் எல்லா பாலும் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து அரிசி, உளுந்து, தேங்காய்லாம் அந்த சுக்கோட சேர்த்து அரைச்சி எடுத்தோம்னா அந்த டைமில் நீங்கள் வாசனைக்காக வேண்டி 2 ஏலக்காய் கூட அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம். அது மாதிரி ஒரு 4 முழு நல்ல மிளகு கூட நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், கட்டாயம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும், கம்ப்ளீட்டாக அதில் இருக்க எல்லா பாலையும் நம்ம எடுத்துட்டோம். இந்த மாதிரி சக்கை மட்டும்தான் நமக்கு இருக்குது. இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அந்த பாலெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், பால் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. பால் வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே நம்ம ஏற்கனவே கருப்பட்டியை கரைச்சி வச்சுருந்தோம்னா அதை ஏற்கனவே ஃபில்ட்ரு பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அதை நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ளேமை ஆன் பண்ணிவிட்டு நம்ம தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம இதில் வந்து அரிசி, உளுந்தெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே திக்காகி வந்து ரொம்ப டைமில் ஆகாது. அதனால் நம்ம வந்து ஓரளவு மீடியம், ஹை ஃப்ளேம், சிம் சொல்லி மாற்றி வச்சு தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா சீக்கிரம் இது வந்து திக்காகி வந்துடும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து தொடர்ந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இந்த சீசனில் நிறைய பேருக்கு சளி, இருமல், வறட்டு இருமல்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகலாம். ஒரு முறை இந்த மாதிரி இந்த மெடிசின் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நல்லா வந்து குணமாகும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட நமக்கு வந்து திக்காகி வரும். உங்களுக்கு கொஞ்சம் கூட திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 நாள் நம்ம இதை வந்து கண்டினியூவாக எடுத்துகிட்டே இருந்தால் நமக்கு கண்டிப்பாக தொடர் இருமல் வந்து நமக்கு சரியாகும். இது வந்து டெய்லி வந்து செஞ்சு சாப்பிட கஷ்டம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஒரு 3 நாள் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். திருப்பி எடுத்து சூடாக்கும் போது தண்ணி இல்லைனா தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. பசும்பால் வந்து சளி இருக்கிற டைமில் சேர்க்க வேண்டாம். சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் கூட அதிகரிக்க தான் செய்யும். அதனால் தேங்காய் பால் முடிஞ்ச அளவு சேர்த்து நம்ம வந்து சூடு பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம்.
இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நல்லா வறட்டு இருமல் இருக்கிற டைம்லலாம் எங்கள் வீட்டில் செஞ்சு தருவாங்க. நல்லாவே சரியாகும். இந்த மாதிரி தேங்காய் பால், சுக்கு, முட்டையும் சேர்த்தும் செய்வாங்க. இது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அளவுகள்னு பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிற இந்த கரண்டியில் 2.5லேருந்து ஒரு 3 கரண்டி வரை சாப்பிடலாம். அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக நீங்களும் சளி டைமில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் சரியாச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ்.